Hi friends, happy morning to all. இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா பொடி இட்லி. இட்லி வந்து இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து பருப்பு போட்டுடலாம். பொரிஞ்சிருந்தாமல் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வரமிளகா காரத்துக்கு கொஞ்சமாக உப்பு, இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டால் போதும். இப்போ இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பத்துக்கு வதங்கினாமல் நம்ம கட் பண்ணி வச்ச இட்லி சேர்த்துக்கலாம். இட்லி வந்து இந்த மாதிரி நல்லா பிரட்டி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற இட்லி பொடி தூவிடலாம். இட்லி பொடி வந்து வீட்டிலேயே அரைச்சது, அதனால கலர் கம்மியாக தான் இருக்கும், பட் காரம் இருக்குது. இப்போ பொடி வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு டேஸ்ட்டான பொடி இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சர்வ் பண்ணிக்கலாம், கிட்ஸ் லஞ்சுக்கும் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.